வணக்கம். கனேடிய தமிழன் உங்களுக்காக, அதாவது இந்த அனலதீவுக்கு வந்திருக்கேன். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம் என்று கேட்டால், கனடாவில் கிட்டத்தட்ட 40 வருஷமாக இந்த அங்கிள் அவர்கிட்ட ஃபேமிலியோடு இருந்திருக்கார். அவருக்கு 5 பிள்ளைகள், அதெல்லாம் நல்லா பேர் இருக்கணும், கனடாவில் செட்டிலாக இருக்கணும். ஆனால் அவரும் அவருடைய மனைவியும் என்ன செய்யணும் என்று கேட்டால், 40 வருஷமாக இருந்துட்டு அவர்கள் தங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டில் இந்த அனலதீவில் அவருடைய சொந்த காணியை எடுத்து எப்படியெல்லாம் பண்படுத்தி அழகாக ஒரு வீடு செய்து எவ்வளவு அருமையாக அங்கே கிடைக்கக்கூடிய இந்த பென்ஷனில் வாழுகிறார்கள் என்றதை காட்ட போகிறேன். கட்டாயம் கனடா மற்றும் உலகளவில் உள்ள தமிழ் மக்கள் இதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள். வணக்கம் அங்கிள். வணக்கம். வணக்கம். உங்களோட பெயர்? வேலாயுதம் சதானந்தன். நீங்கள் அனலதீவா? உங்களோட இடம் சொந்த இடம் அனலதீவு. எவ்வளோ காலத்துக்கு? 40 வருஷத்துக்கு முதல் வெளிநாடு போயிட்டீங்க. எல்லா பிள்ளைகள் எல்லாம் அங்கே செட்டில். நீங்களும் மனைவியும் இங்கே வந்திருக்கிறீங்க. ஓகே, இது என்னென்னு உங்களுக்கு இந்த ஐடியா பிறகு வந்துச்சு? இப்போ கனடாவில் குளிர் எல்லாம் இருக்கீங்க, உங்களோட பென்ஷன் வருது. பென்ஷன் வருது. அந்த டைமில் அங்கே விளையாடு இருந்ததானே இங்கே போய் போடணும். அப்போ கனடிய சட்டத்தின்படி நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை அங்கே வரணும். 6 மாதத்துக்கு ஒருக்கா. அப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை போயிடுவீங்க. போனா தான் உங்களுக்கு படி விழும். அதான் மிக முக்கியம் இல்லையா? அப்போ அது உங்களுக்கு வரும் 6 மாதத்துக்கு. உங்களுக்கு மனைவிக்கு அக்கௌண்ட்ல வந்து விழும். அப்போ அது உங்களுக்கு மோத நினைப்பீங்க. அப்போ அதை நீங்கள் எடுத்து இப்படி செய்திருக்கீங்க. இது ஒரு உங்களோட ஒரு காணி துண்டு. அந்த காசுல தான் எல்லாத்தையும். ஆஹா, எங்களுடைய கனடா பென்ஷன் எவ்வளோ வேலையை காட்டியிருக்கு பாருங்க. ரொம்ப அருமை. இப்போ இது நீங்க செய்யறது, இது உங்களுக்கு முன்னால உள்ள காணி. அப்ப நீங்க இந்த முன்னால உங்களுடைய இருக்கக்கூடிய வீட பார்ப்போம். நிறைய பூக்கண்டெல்லாம் வச்சிருக்கீங்க, வாங்க பார்ப்போம். உங்களோட வீடு அப்ப இல்ல கேமரா எல்லாம் செட்டப் எல்லாம் செய்து வச்சிருக்கீங்க. நல்ல வடிவா கேட் எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. ஓகே, வீட்டை வாங்க பார்ப்போம். எவ்வளவு காலம் உங்களுக்கு இந்த வீடு கட்ட முடிஞ்சது? டைம் 6 வருஷம். 6 வருஷம் எடுத்தது. வா, அந்த மாதிரி வச்சிருக்கீங்க சோலையா. நீங்கள் வரும்போது இப்படி எல்லாம் இருந்ததா இல்ல நீங்க வந்து தரிசாக இருந்து? ஒரு அளவில் ஒன்றுமே இல்லை. 7 வருடத்துக்குள்ள நீங்க இவ்வளவு இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. வா, இது என்ன மரங்களை பற்றி சொல்லுங்க. என்ன மரங்கள் வச்சிருக்கீங்க? இது என்ன மரம்? எக்ஸோரா. ஓ, இது அங்கள் இது என்ன சாமான்? மல்லிகை, ஊசி மல்லிகை. இது ஊசி மல்லிகை. அது அது கிழுவமோ? இல்லை, நொச்சி மரம் நினைக்கிறேன். அங்க அது அங்கால ஒரு மரம் வச்சிருக்கீங்க. எத்தனை தென்னியல் கிட்டத்தட்ட இருக்குது? செப்பளனியும் இருக்கு, பச்சை மரம் இருக்கா? இது என்ன? இது இப்ப நீங்க பார்த்துக்கொண்டு இருக்கிற என்ட்ரன்ஸ். ஓகே, என்ட்ரன்ஸ் போறோம் அப்படியே. ஓகே, அப்ப என்ன அங்க இங்கால பிரிச்சிருக்கீங்க? வேலி அடைச்சு அது பிரிச்சு இங்கால போய் காட்டுறது. கோழிகள் வளர்க்குறது. கோழி வளர்க்குறீங்க? ஓ, எத்தனை கோழி? ஒரு 50-60? 35 கோழி வளர்க்குறீங்க. அப்ப அந்த கோழியில உள்ள முட்டையை எடுக்கிறீங்க. இப்ப நிறைய தென்னை வச்சிருக்கீங்க. அங்க பாருங்க, அருமையான பச்சை மர தென்னை இருக்குது. வாவ், நிறைய தென்னை வச்சிருக்கீங்க. செவ்வளனி வச்சிருக்கீங்க. அப்ப செவ்வளனி குடிப்பீங்க. மற்ற தேங்காய்க்கு யூஸ் பண்ணி உங்களுக்கு 2 பேருக்கு விற்பீங்க. அது மற்றது வேற என்ன சொன்னீங்க? கொப்பராக்கு தேங்காய்க்கு. அப்ப நீங்க உங்களுடைய ஓன் தேங்காயை கொப்பரையாக்கி அதையே எடுத்து புளிஞ்சு அதை கொப்பராக்கி அதுல பொரிக்கிறீங்க மீனை வாங்கி. வாவ், நல்ல விஷயம். அப்ப இது என்னத்துக்கு இந்த ஏரியாவை? கோழி வளர்க்கறதுக்கு கோழி கண்டு வச்சிருக்கீங்க அந்த ஏரியா. ஓகே, இதை காட்டுங்க. இங்கால இது உங்களோட என்ட்ரன்ஸா? நல்ல ஊஞ்சால் கட்டி இருக்கிறீங்க. இந்த மாமரம் எத்தனை வருஷத்து மாமரம் காய்க்குமா? 60 வருஷம். 60 வருஷம். வாவ். அப்ப இந்த வீடு முழுமையாக நீங்க கட்டப்பட்ட வீடு? புதுசா ஃபுல்லா பிராண்ட் நியூ கட்டிருக்கீங்க. எத்தனை பெட்ரூம் இது? 3 பெட்ரூம் 2 பாத்ரூம். 2 பாத்ரூம். பாத்ரூம் எல்லாம் நான் நினைக்கிறேன் கனடியன் ஸ்டைல்லே கட்டி வச்சிருக்கீங்க. வாவ், நைஸ். அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்களாம் வந்து ஆக்கள் நிற்கிறதுக்கு பிள்ளை எல்லாம் வந்து நிற்கலாம் நினைக்கிறேன். கனடியன் ஸ்டைல்லே கட்டி வச்சிருக்கீங்க. எவ்ரிதிங் எக்யூப். ஓ, நைஸ். இது என்ன? துளசி. அப்போ அங்கால செவ்வளனி. இதில் நிறைய செவ்வளனி இருக்கு. ஆனந்தமா இருக்கு செவ்வளனி. பிடிக்கி குடிக்கலாம். என்ன படி அந்த ஏணியும் இருக்கு. நானும் பிடிய 2 குடிச்சேன். குட். இங்கால இது அங்கிள் தான் உங்களோட என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸ். இந்த பக்கம் பாப்பா லெஃப்ட் சைடுல என்னென்ன வச்சிருக்கீங்க? இங்கேயும் ஒரு மாமரம் வச்சிருக்கீங்க. குரோட்டன்ஸ் வச்சிருக்கீங்க. பைப்போட எல்லாம் நீங்கள் ஆங்காங்க போட்டு வச்சிருக்கீங்க தண்ணி விடுறதுக்கு. வாவ். இதை விட 2 கிணறும் பார்ப்போம். இதுதான் வச்சிருக்கீங்க இந்த பக்கம். இது என்ன மரம்? இது உருத்திராட்ச மரம் அப்படி சொன்னீங்க. உருத்திராட்ச மரம். அங்க ஒரு கொய்யா மரம் இருக்குது. கொய்யா மரம், உருத்திராட்ச மரம், முருங்கை மரம் நிற்கிறது. அகத்தி இருக்குது, முருங்கை இருக்குது. இது ஒரு பெரிய கொய்யா மரம் வச்சிருக்கீங்க.
இது இது அகத்தி மரமா அங்கிள்? அகத்தி. அகத்தி, வா, அகத்தி மரம் பாருங்க எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு அகத்தி மரம். ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து கொய்யா. இது வேம்பு. ஆஹா. இது ஒரு வேம்பு. 2 வேம்பு இருக்கு. ஒன்று ஆகப்பெரிய வேம்பா இருக்கு அந்த வேம்பு. அது யாரும் கூட ஐயா வச்சதா? இல்ல நாங்க வச்சோம். நீங்கள்லாம் வச்சு யாரு உங்களோட மாமா? உங்களோட மாமா வச்சவர். ஓ, உங்களோட வைஃபோட தகப்பன் வச்சவர். வா, அவர் வச்ச அப்போ நான் நினைக்கிறேன் 60-70 வருஷம் உண்டு. ஓ கூட. இது வேற ஒரு முருங்கை இருக்கு. இதில் என்னொன்னா இது என்ன பைப்பாங்கள் பாத்ரூமில் குளிக்கிற தண்ணி வருதுங்க. எல்லா தண்ணி எல்லாம் உங்களோட கிச்சன் தண்ணி குளிக்கிற தண்ணி எல்லாம் அவர் எடுத்து கொய்யா மரத்துக்கு போடுறீங்க. மற்ற செப்டிக்கு போகுது என்ன பாத்ரூம் டாய்லெட்டு செப்டிக்கு போகுது. இது ஒரு பெரிய வேப்ப மரம் என்னங்க. அப்போ வேப்ப மரம் எடுத்து வேப்பம்பு எடுத்து படாம எல்லாம் சேர்ந்தீங்களோ? ஓ இதெல்லாம் எடுக்கிறோம். செய்து எல்லாம் உங்களோட பிள்ளைகளை கொண்டு போறீங்க. ஓ கடா போய்க்கு. அப்போ நீங்கள் இங்கேருந்து பல சாமான்கள் கொண்டு போறீங்க. வேப்பம்பு, வேப்பம்படகம், அகத்தியில நிறைய வாழை வச்சிருக்கிறீங்க. இது என்ன ஒரு ஸ்பெஷலாக ஒரு இடம் ஒன்று இதுக்கு வச்சிருக்கீங்க, ஒரு சின்ன ஒரு கொட்டில். வேற என்ன இது என்ன விசேஷம்? ஸ்டோரேஜ். கோழி வளர்க்கறதுக்கு கேட்ட உமி கொப்பரா தேங்காய் இருக்கு. மீனும் வெட்டுறதுக்கான ஸ்பெஷல் ஏரியா இது. வாவ், மீன் வெட்டுறதுக்கான ஸ்பெஷல் ஏரியா. அதோட ஒரு பைப்பும் போட்டு வச்சிருக்கீங்க. அதில் சில சாமான்கள், கொப்பராக்கள், அதில் பைப்பும் கையோட வச்சிருக்கிறீங்க. அப்போ தண்ணி அதில் எடுத்து மீனை கழுவி அங்கே ஊற்ற அந்த தண்ணியாக வாழைக்கு போயிடும். அருமை. பிளான் பண்ணி செய்திருக்கிறீங்க. 7 வருட காலம் ஆயிருக்கு உங்களுக்கு இதை முழுமையாக கொண்டு வரதுக்கு. இப்போ ஃபுல்லாக முடிச்சுட்டீங்க. இப்போ இது வீட்டுடைய சைட் பக்கம் பாருங்க. இதில் இங்கால ஒரு கிணறு வச்சிருக்கீங்க. 2 கிணறா இருக்கீங்க. 2 கிணறு. இங்கே ஒரு கொய்யா பழம் போல ரெடியாக இருக்கிறேன். அடேங்கப்பா, கொய்யாக்கா இங்கே பாருங்க. கொய்யா இருக்குது. வந்து ஒரு கொய்யா, அங்கே 2 கொய்யா, 4 5 கொய்யா இருக்குது. அங்கே கொய்யா இருக்குது. கொய்யாக்காய். கொய்யாக்காயா. உங்களுடைய வாழை மரங்கள் எல்லாம் நாங்கள் கொஞ்சம் குலைகள் எல்லாம் சின்னனா இருக்கு. சாப்பாடு பசலை பத்தாதோ? நீங்கள் என்ன பசலை நிறைய வாழை மரம் வச்சிருக்கிறீங்க, ஆனா குலையெல்லாம் சின்னனா இருக்கு. 6 வருஷம் தானே நீ திருப்பி எல்லாம் பிரட்டி நடவடும். திருப்பி ஓகே. இது என்ன மரமங்கள் ஒரு பெரிய மரம் நிக்குது? இது பிலாவா? ஜம்பு மரம் இருக்குது. இப்ப சீசன் முடிஞ்சு கருவேப்பிலை மரம் நிக்குது. என்ன மரம்? கருவேப்பிலை. இது கருவேப்பிலை. ஆஹா, நல்ல வாசம். இது என்ன மரமங்கள்? எலுமிச்சையா தோடையா? தோடை. எலுமிச்சை நின்றது கண்ட நான். இங்க பாருங்க, நெல்லிக்காய். வாவ், சின்ன நெல்லி, அரைநெல்லி என்று சொல்லுவார்கள் இல்லையா? அரைநெல்லி நிக்குது. அதோட பாத்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துல இன்னொரு மாமரம் வச்சிருக்கீங்க. அரைநெல்லி பக்கத்துல ஒரு மாமரம் வச்சிருக்கீங்க. சிஸ்டமேட்டிக்கா செய்திருக்கிறார் அங்கிள். பரவாயில்ல. அவர் எங்களுடைய கனேடியன் மெத்தட்டை இங்க அனல தீவில் இன்சர்ட் பண்ணியிருக்காரு நினைக்கிறேன். மிக கொஞ்சம் கிளீனா அழகா இருக்கின்றது பார்ப்பதற்கு. மக்கள் ரசிப்பார்கள் நினைக்கிறேன். ஒரு பென்ஷன் கனடாவில் எடுக்கக்கூடிய ஒருவர், ஒரு கணவன் மனைவி எவ்வளோ அழகாக தங்களுடைய இந்த ரிட்டையர்மெண்ட் பீரியட்டை எவ்வளோ ஆனந்தமாக கொண்டு வந்து முடித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 7 வருஷம் இங்கே இருக்குன்னா. முன்னால் பீச், இங்கே வேறுங்க ஃப்ளவர்ஸ், செம்பருத்தி, இது ஒயிட் செம்பருத்தி இருக்குது, இன்னொன்று ரெட் இங்கால இருக்குது. அதில் பாருங்க பைப்பெல்லாம் சைடில் போட்டு மல்லிகை இதுக்கு இருக்குது. இது என்ன பூ? ஒரு பூ. இது என்ன பேருன்னு தெரியல. இந்த பூக்கு என்ன பேருங்கள? இது தெரியாது. ஸோ இதுக்கும் ஏதோ பூ. அந்த பூவும் வச்சிருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கிணத்தடி. இது அந்த நம்மட ஓல்ட் ஸ்டைல் வெல். பக்கத்து தான் கிச்சன் இருக்குது. இங்கால வாழையில் இது ஒரு சைட், மற்ற சைடு இப்போ பார்ப்போம். அப்போ 7 வருட காலம் அங்கே தொடர்ச்சியாக செய்திருக்கிறீங்க. பாருங்க தான் வெல். இது வாவ், ஆனந்தமாக தண்ணி வருது. நைஸ். அப்படியெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக இருக்குது. இதை எடுக்கலாம். நல்ல எக்ஸோரா 3 கலர் வச்சிருக்கீங்க நினைக்கிறேன். ஒன்று ரெட், இன்னொன்று இது ரொம்ப அழகா இருக்கு. எல்லோ, ரெட், மற்றது பிங்க் கலர்.
வாழைப்பழம் வாங்குறீங்க, உங்களுக்கு வாழைக்குழி எடுத்துருவீங்க, முட்டை எடுக்கிறீங்க கோழியில இருந்து. அப்புறம் இன்னொரு விஷயம் அவர் எனக்கு சொன்னார்ன்னு கேட்டால், இங்கே வெளியில் சாணி போடுற அந்த சாணிகளை எல்லாம் கலெக்ட் பண்ணி வாழைக்கு உரமா தென்னைக்கு எல்லாம் போடுறீனம். அதை விட மாடுக்கு தண்ணி வைக்கிறதுக்காக வெளியில் ஒரு தொட்டி வச்சு தண்ணி குடிக்க வரும் அந்த மாடுகள் எல்லாம் அதில் இதண்டும். அப்புறம் வீட்டில் உள்ள மிச்ச இதுகளை எல்லாம் கோழிக்கு தீனியாக போடுறோம், கோழிலேருந்து முட்டை எடுக்கணும். அப்போ இந்த விதமான பொருட்களை எறிவதில்லை. வாங்க ஆண்கோழி என்று சொல்றத வளர்க்குறோம். ஓ, அவரும் வளர்க்குறாரு. 2 நாய் டாக்ஸும் இருக்குண்ணா இதோட. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கோழி. இங்கே வேறுங்க, அவள் கோழிக்கு ஏதாவது கரைகிரி வேணும் வேண்டாம், இதை 2 போய் ஆட்டையை போடலாமா, போட்டு அடிச்சு சாப்பிடுவீங்களோ? அது வளர்க்குற கோழியா? வளர்க்குற கோழி அடிக்கிறீங்களா? ஓகே. ஆனால் கனவே நிற்கும். இந்த இதுக்கெல்லாம் முட்டை இடுறது, இதுக்கெல்லாம் கோழி முட்டை கலெக்ட் பண்றவே. இது செவ்வாழை. செவ்வாழை. வாவ், இது செவ்வாழை. நீங்க பார்த்தோம் செவ்வாழை. அது தனி விசேஷம். இந்த பக்கம் முழுக்க தென்னை வச்சிருக்கீங்க, பச்சை வளனி. அதே எல்லாத்துக்கும் நல்ல நல்ல இடைவெளி விட்டுருக்குறீங்க. சுத்து வர மதில் கட்டிட்டீங்க, முதல் கட்டிட்டீங்க. இங்க எல்லாரும் பார்த்தா அழுதீவிலே இருந்து எல்லாரும் கட்டியிருக்கிறோம் நம்ம இல்லையா, சுத்த வர மதில்கள். அதுபோல் நீங்கள் நம்ம சுத்த வர மதில் கட்ட ஒரு நல்ல விஷயம். அது ஃபுல் கம்பவுண்ட் கட்டியிருக்கணும். இது அவர என்னோட ஓல்ட் ஸ்டைல் லெபட்ரி ஸ்ரீலங்கன். அதுவும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒர்க்கர்ஸுக்கு தனியாக வச்சுருக்கணும் அவுட் சைடில். இங்கே வேறு நிறைய கோழிகள், 2 டாக்ஸும் இருக்குண்ணா. ஹலோ காய்ஸ், இவ என்ன பேர் அவங்களுக்கு? வீரன் லக்ஷன். வீரன் லக்ஷன் 2 பேர் உள்ளே இருக்கணும். இரவில் வழியில் வருவினம். வீரனும் லக்ஷனும் உண்டு. வீரன் நீக்கா இஞ்சி பாருங்க, கொப்பரா தேங்காய்கள் போட்டிருக்கார். வீரன் அவங்களுக்கு ஒரு பனைமரம் நிற்கிறாங்க. ஒரு பனைமரம், ஒரு பனை நிற்குதா? வடல். இதையும் இங்கால போட்டு அடைச்சிட்டார். இங்கால செவ்வளனி மரம், இந்த இதில் இங்கால 2 மரம் வச்சிருக்கேன். முருங்கை மரம் கணக்கா முருங்கை மரம் வச்சிருக்கீங்க. ஒரு 10 முருங்கை மரம் இருக்கும் போல இருக்கு. நான் சோஃபார் 10 பார்த்துட்டேன். அப்புறம் விக்ஸ் ட்ரீ வச்சிருக்கீங்க, நல்ல வித்தியாசமா இருக்கு. விக்ஸ் ட்ரீ இது என்ன? இது வந்து விக்ஸ் ட்ரீ என்று சொல்லுவோம். நல்ல விக்ஸ் ட்ரீ வச்சிருக்கார். இது என்ன மரம்? இதுவும் ஒரு கனகாம்பரப்பூ மரம்னு நினைக்கிறேன். சரியோ தெரியல, அந்த மரம் மாத்திரம் டவுட்டா இருக்கு. இங்கே மீண்டும் முருங்கை மரம், குரோட்டின்ஸ் டிவைட் பண்ணிட்டார். அது ஒரு நல்ல ஐடியா. ஏண்டா கோழி எல்லாம் இங்கே தெரியுமென்று சொல்லி மீண்டும் முருங்கை மரம், மாமரம் நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய இருக்குது, நல்லா ஆய்க்கக்கூடிய ஊஞ்சலம் இருக்கு. அதை விட இங்கே வந்து மாமரம் ஒரு 10 மாமரம் வித்தியாசமான மாமரங்கள் வச்சிருக்கார். வெள்ளக்குழம்பான்னு அது விளையாட்டு, அது டைமில் வரும். இதில் இந்த ஸ்மார்ட்டான ஐடியாவை பாருங்க. இதில் வந்து வெளியில் தண்ணி மாட்டுக்கெல்லாம் வச்சுருக்குந்தான். அப்போ அந்த மாடுகள் என்ன நடக்குது, இந்த ஊரில் போகிற மாடுகள் எல்லாம் இந்த தெரு ஃபுல்லாக சாணம் போட்டுரும். இப்போ பிக்கப் பண்ணிட்டோம். இன்றைக்கி பாருங்க பிக்கப் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த சாணங்கள் அதுகளெல்லாம் பிக்கப் பண்ணி கொண்டு அவையில தென்னைக்கு உரமாக போடுறோம். முன்னால் உள்ள காணி தென்னைக்கு பூமரத்துக்கு போடணும். அப்போ எவ்வளோ ஒரு ஐடியாவாக அதில் செய்யணும் பாருங்கள். அதில் தண்ணியை ஊற்றி மாட்டுக்கு அவைக்கு நன்மை மாதிரி வார மாடு ஆறுதலாக தண்ணியை குடிக்குது. அதில் சாணையை போடுது, அதை எடுத்து உரமாக்கிருந்தோம். அதில் பனங்கொட்டையை சாப்பிட்டுட்டு போகுது. அந்த பனங்கொட்டையை எடுத்து பனங்கிழங்கு செய்து அதை ஒடியலாக்கி கூழ் செய்து. ஆஹா, அதை விட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இல்லை இந்த வீட்டுக்கு, விச் இஸ் அ வெரி குட். நோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், நோ வாட்டர், நோ சூவேஜ், ஒன்லி பேயிங் எலக்ட்ரிசிட்டி. எவ்வளோ ஃப்ரீயாக சேர்த்துருக்கு நம்மட்டு, எவ்வளோ ஸ்மார்ட். அங்கே தண்ணியை வச்சு அந்த எருவை எடுத்து, இந்த எருவை தான் நிறைய பூக்கண்டுகள் தென்னை மரங்கள் போடுறோம். அங்கே பாருங்க பாத்தி கட்டி வச்சிருக்கணும் பனங்கிழங்குக்கு. மற்றதுகள் எல்லாம் பனங்கொட்டையில் இப்போ கொண்டே நெக்ஸ்ட் பாத்திக்கு ரெடி பண்ணுறீங்க. அப்போ ஒரு இயற்கையில் இந்த வளத்தை எவ்வளவு அழகாக யூஸ் பண்ணுறதுன்றது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அங்கே இந்த லைஃப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? ஓ, கோல்டு இல்லாத நல்ல லைஃப். என்ன மாதிரி சாமானெல்லாம் போய் வாங்கிட்டு வரீங்க? போய் நாங்கள் போய் காலையில் போய் ஓட்டோ பிடிச்சி எல்லா சாமான் கொண்டு ஒரு 1 மந்த் கிட்ட
சாப்பாடு வடிவம் வச்சு எல்லாம் தண்ணி என்ன மாதிரி குடி தண்ணி தண்ணீர் வெளியிலேருந்து குடிக்கிற தண்ணி மாத்திரம் வெளியிலேருந்து கொண்டு நான் வெளியே வாங்கி குடிக்கிறது. அதோட இந்த பாவனைக்கு எங்களை நீர் தண்ணி மற்ற தண்ணி யூஸ் பண்ணாலும் கூட கிணத்து தண்ணி 2 கிணறு இருக்குது, மோட்டார் இருக்குது. இவ்வளோ மீண்டும் மிஷின் வச்சாலும் பத்தாது நல்ல தண்ணி. அதுக்கு வாழை சமருக்கும் பத்தாது, நல்லா இருக்கும். வாழையில் தோட்டங்களுக்கு தண்ணி போகும். அப்போ குடி தண்ணி நீங்கள் வாங்கி வந்து வச்சிடுறீங்க. மற்ற கூடுதலான மரக்கறிகள் இங்கே விதைச்ச மரக்கறி, மற்ற தகவல் கொஞ்சம் மரக்கறி மீன் தான் வேணும் உங்களுக்கு. ரைஸ் தான் மிச்சம் எல்லாம் ஆல்ரெடி விட்டு இருக்கு. விட்டு இருக்கு. நிறைய இயற்கையான வளங்கள் எல்லாம் இருக்கு. அப்போ நீங்கள் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறீங்க. 6 மாதத்துக்கு ஒருக்கா போவீங்க, ஒருக்கா வருவீங்க. எவ்வளோ நாள் நிற்பீங்க? 6 மாதத்துக்கு ஒருக்கா போய் ஒரு 4 weeks 5 weeks நிற்பேன். ஒரு மந்த் 1 மாதம் நிற்பீங்க. அப்போ விண்டருக்காக நிற்க மாட்டீங்க, ஓடி வந்துடுவீங்க. கூடுதலாக விண்டரை ஸ்கிப் பண்ணிடுவீங்க. நல்ல விஷயம். 40 வருஷம் நீங்கள் உழைச்சிருக்கிறீங்க, அதன் பயன். அதோட 40 வருஷம் உழைச்சாலும் இப்படி ஒரு சந்தர்ப்பம் எல்லாருக்கும் வராது. இவ்வளவு அழகாக அந்த ரொம்ப அழகாக இதை செய்து ரொம்ப ஹாப்பியாக இது ஒரு மல்டி மில்லியனர் கூட இவ்வளோ ஒரு லேக், ஒரு ஓஷனுக்கு பக்கத்தில் இருக்குமே இந்த வசதி எல்லாருக்கும் வராது. பல பேர்கிட்ட பணம் இருக்கலாம், ஆனால் அதை நீங்கள் இந்த உள்ளதை சீக்கிரமாக கொண்டு ரொம்ப அழகாக ஆனந்தமாக ஹாப்பியாக சூப்பராக வாழ்றீங்க. எனவே இது போல் நீங்களும் ரிட்டையர்மெண்ட்டுகளில் இப்படி ஐடியா பண்ணுங்க. இட்ஸ் ஒரு சின்ன ஒரு உதாரணம். அவர் ஜஸ்ட் சிம்பிள் மேன், ஒன்லி பென்ஷன் அதில் வச்சு ஸ்மார்ட்டாக அவ்வளோ அழகாக ஆனந்தமாக ஒரு பேரடைஸ் லைஃப், ஒரு மெடகாசா போல இருக்கு இந்த இடம் பார்க்க. எனவே மறக்காதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு விஷயத்தை காட்டியிருக்கேன், எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. ரிட்டையர்மெண்ட் பீப்புள் ப்ளஸ் உங்களோட அம்மா அப்பா, யங்ஸ்டர்ஸ் ஸ்பெஷலி இதில் பாருங்கள். அங்கிள், தேங்க்யூ வெரி மச் உங்கள் டைம்.